ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். திஸ் இஸ் கலைராஜ். ஸோ இந்த செஷன்ஸில் நம்ம இதை பற்றி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாம் வந்து ஜனவரி 3 வந்து வரப்போகுதுன்னு தெரியும். அந்த குரூப் 1 எக்ஸாமுக்காக ஆப்டிடியூடில் இருக்கக்கூடிய சில இம்பார்ட்டண்ட்டான சம்ஸோடைய சீரீஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு செஷன் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு இங்கிலீஷ் செஷன். ஸோ இந்த செஷன் ஆல்ரெடி நம்ம போன கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் ரிலேட்டடான டாபிக்ஸ் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த செஷனில் வந்து நம்ம ரேஷியோ ப்ரொபோஷன் ரிலேட்டடான டாபிக்ஸ் சம்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு இங்கிலீஷ் வெர்ஷன் தான். ஸோ தட் இந்த வெர்ஷனோடைய தமிழ் வெர்ஷன் வேணும்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து தமிழில் இருக்கும். ஸோ தமிழ் படி பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ வந்து பார்த்துக்கணும். சரிங்களா? ரைட். இப்போ செஷனுக்குள்ளே போயிடலாமா? ரைட். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து எழுதிடுறேன் நான். In a college, question எழுத கூடவே எழுதிக்கோங்க. In a college, the ratio of the number of boys to girls is 8:5. Number of boys to girls is 8:5. If there are 160 girls, the total number of students in the college. Number of students in the colleges. ஸோ அதை இந்த கொஷின் எழுதிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா? இது எப்படி நான் போகிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இன் ஏ காலேஜ் த ரேஷியோ ஆஃப் தி நம்பர் ஆஃப் பாய்ஸ் டு கேர்ள்ஸ் இஸ் 8:5. இஃப் தேர் ஆர் 160 கேர்ள்ஸ் த டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இன் த காலேஜஸ். ஸோ இது ஒரு காலேஜ் இருக்குது. அந்த காலேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் உடைய டோட்டல் நம்பர் வந்து கொடுக்கல. எத்தனை பசங்க இருக்காங்க, எத்தனை பாய்ஸ், எத்தனை கேர்ள்ஸ் இருக்காங்க நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை. பட் அதுக்கு பதிலாக என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய ரேஷியோ கொடுத்துருக்காங்க 8:5 சொல்லிட்டு. சரிங்களா? ரைட். வேறு என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். இஃப் தேர் ஆர் 160 கேர்ள்ஸ், அப்போது அங்கே டோட்டலாக 160 கேர்ள்ஸ் வந்து இருக்காங்களாமா. அப்போது டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அந்த காலேஜோட டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ நமக்கு வந்து ரேஷியோ தெரியும், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸோடைய ரேஷியோ தெரியும் இல்லையா? ஸோ தட் பாய்ஸ் to girls, இவங்களோட ரேஷியோ தெரியும். அதான் வந்து 8:5. சரிங்களா? எப்பயுமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, டோட்டல் நம்பர் ஆஃப் ரேஷியோ இஸ் ஈக்குவல் டு டோட்டல் நம்பர் ஆஃப் வேல்யூ. அதாவது ஒரு ரேஷியோவை நீங்கள் ஆட் பண்ணும்போது வரக்கூடிய வேல்யூ தான் அவங்க கொஷினில் கொடுத்துருக்கூடிய டோட்டல் நம்பராகவோ டோட்டல் அமௌண்ட்டாகவோ இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேர்ள்ஸ் வந்து 160 அப்படின்னு சொல்லிட்டான், பாய்ஸ் நமக்கு தெரியாது. ஸோ இதில் கேர்ள்ஸ் வந்து என்னது 5 தான் கேர்ள்ஸ் இல்லையா? அப்போ 5 தான் அவன் வந்து 160 அப்படின்னு சொல்லிட்டான். 5 தான் 160ன்னு வச்சுக்கிட்டு 8 வந்து எவ்வளோ அப்போ நான் கண்டுபிடிக்கிறேன். சரியா? ஜஸ்ட் நம்ம கேன்சல் பண்ணால் இது கேன்சல் கிடச்சிடும். 5 எவ்வளோ பண்ணலாம். 5 32s are 160. அப்போ 32 8 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 256 கிடைக்கும். சரிங்களா? அப்போ இந்த 160 அப்படின்றது யாருங்க ஆக்சுவலாக 160 அப்படின்றது கேர்ள்ஸ் இல்லையா? ரைட். அடுத்து இந்த 256ன்றது யார்? பாய்ஸ். அப்போ கேர்ள்ஸும் பாய்ஸும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். சரிங்களா? இது ரெண்டையும் ஆட் பண்ணால் எனக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ கிடைச்சிருமா? அப்போ 160லேருந்து 256 ஆட் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்குது? 416 கிடைக்குது. அப்போ இந்த 416 தான் டோட்டல் நம்பர் ஆஃப் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இன் காலேஜ். ஓகேங்களா? ரைட். இந்த சம்மில் இருக்காது ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க, நான் இன்னொரு முறை வேணால் சொல்கிறேன். நம்ம கொஷினில் சொல்லியிருக்கிறது ஒரு காலேஜ் இருக்குது, அந்த காலேஜில் பாய்ஸும் இருக்காங்க கேர்ள்ஸும் இருக்காங்க. அவங்களோட ரேஷியோ சொல்லிட்டான் 8:5 அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கொஷின்லேயே வந்து 160 கேர்ள்ஸ் இருக்காங்கன்னு அவனே சொல்லிட்டான். நமக்கு பாய்ஸ் மட்டும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், நமக்கு ரேஷியோவில் சொல்லியிருக்கக்கூடிய 5 தான் கேர்ள்ஸ்னு எனக்கு தெரியுன்றதுனால அந்த 5 தான் 160ன்னு வச்சுக்கிட்டு பாய்ஸாக இருக்கக்கூடிய 8 எவ்வளோன்னு கண்டுபிடிக்கும் போது எனக்கு பாய்ஸ் கிடச்சிருது. 2 ஆட் பண்ணால் டோட்டல் நம்பர் ஆஃப் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து கிடச்சிருச்சு. அவ்வளோதான். சரிங்களா? ரைட். அடுத்த சம். எழுதிடலாமா? A certain amount was
divided between a certain amount was divided between A and B. A certain amount was divided between A and B in the ratio 4:3. The ratio 4:3. If B's share was rupees 4,800. If B share was rupees 4,800, the total amount was right. இப்போ இங்க क्वेश्चन என்ன சொல்லிருக்காங்க அப்படினா ஒரு வாட்டி படிச்சிடலாம். A certain amount was divided between A and B in the ratio 4:3. If B share was rupees 4,800, the total amount was. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து இருக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எவ்வளோ நமக்கு தெரியாது, ஏன்னா கொஷினில் கொடுக்கல. அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஏபி அப்படின்னு சொல்லக்கூடிய 2 பேருக்கு பிரித்து வந்து கொடுக்குறாங்க. ஏபி அப்படின்னு 2 பேருக்கு டிவைட் பண்ணி அந்த அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. அந்த டிவைட் பண்ணி கொடுக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ நமக்கு தெரியாது, பட் அந்த டிவைட் பண்ணி கொடுத்த அமௌண்ட்டோட ரேஷியோ நமக்கு தெரியும். அந்த ரேஷியோ தான் 4:3 அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? ரைட். வேறு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பியோட ஷேர் வந்து 4,800 வந்து இருக்குது அப்படின்னா அவள் டோட்டல் அமௌண்ட் எவ்வளோவா இருக்கும்? இது எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கா? ஆமாம், போன சம் நம்ம போட்டோம்ல, அதே மாதிரி தான் இந்த சம்மும். ஸோ நீங்கள் போன சம் எல்லாருக்கும் புரிஞ்சுது அப்படின்னா இந்த சம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் டேரெக்டாக அப்படி நான் சால்வ் பண்ணிடுறேன். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ரேஷியோ வந்து நமக்கு தெரியும். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 4:3. 4:3 தான் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ரேஷியோ. சரிங்களா? இதில் நமக்கு பியோட ஷேர் கொடுத்துட்டான். ஸோ அப்போ இதுதான் ஏ, இதுதான் பி இல்லையா? அப்போ பியோட ஷேர் கொடுத்துட்டான், அதாவது 3 வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாங்க, 3 தான் வந்து நம்ம வந்து 4,800 வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு 4 எவ்வளோ நம்ம கண்டுபிடிப்போம் இல்லையா? ரைட். இப்போ இதை வந்து நம்ம கேன்சல் பண்ணுவோம். ஸோ அது கேன்சல் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3ஆல் பண்ணலாம். 3ஆல் பண்ணால் 3 16s are 48 வரும். அப்புறம் 2 0 அப்படியே போட்டுக்கலாம். 16 × 4 படிங்கன்னா 64. ஸோ நமக்கு 6,400 வரும். நமக்கு டோட்டல் அமௌண்ட் தான் கேட்குறான், அதனால் இது 2 ஆட் பண்ணிக்கலாம். 6,400 1,600 ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 11,200 வரும். ஸோ இந்த 11,200 தான் உங்களுக்கான ஆன்சர். சரிங்களா? இதுவும் போன சம் மாதிரியே தான். அப்படியே அந்த போன சம் நம்ம என்ன பண்ணமோ அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணியிருக்கோம். இங்கே அதே மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சொல்லியிருக்கான். அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் 2 பேருக்கு டிவைட் பண்ணி கொடுக்குறாங்க ஏபி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டிவைட் பண்ணி கொடுக்கக்கூடிய ரேஷியோ வந்து நம்ம சொல்லிட்டாங்க 4:3. அப்போது பியோட ஷேரும் அவனே சொல்லிட்டான் 4,800. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். சரியா? பியோட ஷேர் சொன்னதுனால பியை வச்சுட்டு நான் வந்து ஏவோட ஷேர் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். 3 தான் 4,800 போட்டு 4 எவ்வளோ கண்டுபிடிக்கும் போது எனக்கு வந்து ஏவோடைய ஷேர் வந்து கிடச்சிருச்சு 6,400 சொல்லிட்டு. ஸோ நமக்கு வந்து டோட்டல் அமௌண்ட் கேட்கறதுனால 2 ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணும்போது எனக்கு வந்து கிடச்சிருச்சு. சரிங்களா? 11,200 அப்படின்ட்டு. ஸோ இதுதான் ஏ, இதுதான் பி. இந்த சம்மில் யாருக்காவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அடுத்த சம் வந்து பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த சம். What is the ratio? What is the ratio whose terms differ by? What is the ratio whose terms differ by 40? What is the ratio whose terms differ by 40 and the measure of which is 2/7 and the measure of which is 2/7. ரைட். இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ரேஷியோ இருக்குது. அந்த குறிப்பிட்ட ரேஷியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டேர்ம் வந்து டிஃபர் ஆகுது. ஸோ நான் கொஷினை படிச்சிடுறேன். வாட் இஸ் த ரேஷியோ whose term differ by 40, the measure of which is 2/7. ஸோ ஒரு குறிப்பிட்ட ரேஷியோ இருக்குது. அந்த குறிப்பிட்ட ரேஷியோட டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 40 அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட ரேஷியோவை நம்ம எப்படி மெஷர் பண்ண முடியுமா? 2/7 மெஷர் பண்ண முடியுமா? சரிங்களா? ரைட். எப்பயுமே நமக்கு ரேஷியோ ப்ரொபோர்ஷனை பொறுத்தவரை நமக்கு வந்து ரேஷியோவில் கொடுத்தாலும் சரி, இல்லை ஃப்ராக்ஷனில் கொடுத்தாலும் சரி, அதை நம்ம ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஃப்ராக்ஷனில் இருக்கிறத நம்ம ரேஷியோவாக மாற்றிக்கலாம்.
ஸோ இப்போ 2/7 கொடுத்துருக்காங்களே, நான் எப்படி எழுத முடியும் இதை? 2:7 எழுத முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஸோ இதோடைய டிஃப்ரென்ஸ் தான் நமக்கு 40 அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த 2க்கும் 7க்குள்ள டிஃப்ரென்ஸ் தான் நமக்கு 40ன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 7க்கும் 2க்குள்ள டிஃப்ரென்ஸ் எப்படி கண்டுபிடிப்பீங்க? 7 வந்து 2 போச்சுன்னா நமக்கு 5 வரும். ஸோ இந்த 5 தான் அவங்க கொஸ்டினில் சொல்லியிருக்கிற இந்த 40. கரெக்டுங்களா? ரைட். இப்போ நமக்கு என்ன கேட்குறான்? வாட் இஸ் த ரேஷியோ தான் கேட்குறான். சரி, டோட்டல் ரேஷியோ தான் கேட்குறாங்க. ஸோ நம்ம 2 எவ்வளோ, 7 எவ்வளோ, அப்போ நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? அப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணி கண்டுபிடிக்கலாமா? ரைட், 5ஆல் பண்ணலாம். 5ஆல் பண்ணிங்கன்னா 5 8s are 40, அப்போ 8 2s are 16 வருது. அடுத்து 8 7s are now 56 வருது. ஸோ இந்த 16ம் இந்த 56ம் தான் நமக்கான அந்த ரேஷியோ. முடிஞ்சு போச்சு. நான் எதுவுமே பண்ணல. 2/7 அப்படின்னு இருக்கக்கூடிய ஃப்ராக்ஷனை 2:7 நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒரு ஃப்ராக்ஷனாக நம்ம ரேஷியோவை கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ அதோடைய டிஃபரன்ஸ் தான் 40 அப்படின்ட்டு கொஷின்லேயே சொல்லியிருக்கான். அதனால் அது டிஃபரன்ஸ் பார்க்கும்போது 5 வருது. அந்த 5 தான் 40 நான் வச்சுக்கிறேன். வச்சு 2 எவ்வளோ 7 கண்டுபிடிக்கும் போது எனக்கான ரேஷியோ வந்து கிடைச்சிருச்சு. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான சம், ஈஸியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இந்த சம்மில் யாருக்காவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். ஸோ இன்றைக்கி நடத்தின கிளாஸில் எல்லாருக்கும் எல்லா சம்ஸும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். யாருக்காவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணலாம். இதே போல் எனக்கு நிறைய ஃப்ரீ ஸ்பெஷல் கிளாஸஸ் வேணும்ப்பா, நான் வீட்டிலேருந்து நிறைய ஃப்ரீ கிளாஸ் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா நீங்கள் அன்அகாடமி லேர்னிங் ஆப் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும் கூகுள் ப்ளே ஸ்டோரில். அது போய் ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கூகுள் ப்ளே ஸ்டோர் அன்அகாடமி லேர்னிங் ஆப் இருக்கும், அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, உங்கள் பேர்லாம் போட்டிங்கன்னா ஓடிபி சம்திங் ஸோ அதெல்லாம் கொடுத்து சைன்அப் பண்ணிக்கோங்க. சைன்அப் பண்ண உடனே உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிசி கேட்டகரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஎன்பிசியில் அந்த மேலே 3 கோடு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைட்லேருந்து இந்த மாதிரி ஒரு விண்டோ வரும். ஸோ அதில் ப்ளஸ்ஸு ஃப்ரீ கோர்ஸு ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு இருக்கும். அதில் ஸ்பெஷல் கிளாஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸ்பெஷல் கிளாஸ் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து கேட்கும். சரியா? இன்வைட் கோடு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்வைட் கோடு அப்படின்றது நீங்கள் பார்க்கக்கூடிய ஃப்ரீ கிளாஸஸை நீங்கள் ஃப்ரீயாக அன்லாக் பண்ணுறதுக்கான ஒரு கோடு தான். சரிங்களா? இந்த கோடு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக எல்லா கிளாஸும் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். ஸோ கலர் சின்ன அப்படின்ற ரெஃபர் கோடு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களால் எல்லா ஸ்பெஷல் கிளாஸையும் வந்து நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்க முடியும். சரிங்களா? இல்லை என்னோடய ஸ்பெஷல் கிளாஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும், என்னோடய கோர்ஸ் பேஜ் லிங்க் இருக்கும். அங்கேயும் போய் என்னோடய ஃப்ரீ கிளாஸ் ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாக பார்க்க முடியும். அன்லாக் பண்ணுறதுக்கு கலர் சின்ன அப்படின்ற இந்த ரெஃபர் கோடு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட். இதே போல் நீங்கள் நிறைய கிளாஸஸ் நீங்கள் பார்க்க முடியும். டெய்லி பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரீ கிளாஸஸ்லாம் நடக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு. மண்டேலேருந்து சண்டே வரை போயிட்டே இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்லேயும் டெய்லியும் நைட் 8 மணிக்கு இது நடக்கும். சரியா? 20 questions in 20 minutes அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸ்லாம் நீங்கள் டெய்லி அட்டன் பண்ணலாம். கிட்டத்தட்ட 150 days 150 நாள் தொடர்ச்சியாக வந்து இந்த டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் அட்டன் பண்ணலாம். ரைட். இல்லைப்பா எனக்கு வந்து ஃபுல்லாக எல்லா கோர்ஸும் வேணும், டிஎன்பிசியில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ப்ளஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதே 3 கூட கிளிக் பண்ணிங்கன்னா ப்ளஸ் இருக்கும். ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ்ஸை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ப்ளஸ் பேஜ் வந்துடும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு இருக்கும். கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து காட்டும். 1 monthலேருந்து 48 month வரையும் உங்களுக்கான ஃபீஸ் காட்டும். எந்த மந்த் வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 12 ஒரு வருஷம் எடுக்கிறீங்க அப்படின்னா 7000 அப்படின்னு இருக்கும். அதில் என் ரெஃபர் கோட் கலரேஜ் 10 வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா 10% டிஸ்கவுண்ட் போக வெறும் 6300 மாறிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் 6300 ஒரு வருஷத்துக்கு கொடுத்து நான் படிக்கிறேன். சரியா? ஜாயின் பண்ணுறேன். இன்றைக்கி என்னென்ன கிடைக்கும்? Group 1, Group 2, Group 4, ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், டெஸ்ட் சீரியஸ், டெலிமெட்டீரியல்ஸ் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுடைய வகுப்புகளில் இதுவரை அன்அகாடமி ஸ்டார்ட் பண்ணி எத்தனை கிளாஸ் நடந்திருக்கோ அந்த எல்லா கிளாஸும் நீங்கள் அக்சஸ் பண்ணி பார்த்துக்க முடியும். முழுக்க அந்த 1 yearக்குள்ளே. சரியா? இவ்வளோ கிளாஸஸ், இது எந்த கிளாஸ் நீங்கள் மிஸ் பண்ணாலும் ரெக்கார்டிங்காக இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். எல்லா நோட்ஸும் இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்த்துக்க முடியும். இந்த அளவுக்கு வந்து பெனிஃபிஷியலான கிளாஸஸ் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்க போதில்லை. ஸோ மறக்காமல் அன்அகாடமி ப்ளஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ரெஃபர் கூட கொடுத்தாச்சு. ப்ரொசீட் பே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டு டெபிட் கார்டுன்னு கேட்கும். ஃபுல் அமௌண்ட் நீங்கள் கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு யூஸ் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். இல்லைனா இஎம்ஐ ஆப்ஷன் போகிறனாலும் இஎம்ஐ ஆப்ஷன் போடலாம். இஎம்ஐ ஆப்ஷனை பொறுத்தவரை ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோடைய டெபிட் கார்டு மட்டும் தான் வந்து இஎம்ஐயில் பொருந்தும். மற்ற எந்த பேங்க்கோடைய டெபிட் கார்டும் பொருந்தாது. இல்லை நான் வந்து எங்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்குன்னா நீங்கள் கிரெடிட் கார்டு வந்து பே பண்ணலாம். என்னென்ன பேங்க்கோடைய கிரெடிட் கார்டு வந்து நீங்கள் பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது. ஸோ இந்த பேங்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இல்லை அப்போல்லாம் நீங்கள் ஆன்லைனில் பே பண்ண முடியும். பேடிஎம், பேபால் இந்த மாதிரி யூபிஐ பேமெண்ட் மூலிமாவும் நீங்கள் வந்து இஎம்ஐ ஆப்ஷன் வந்து பே பண்ண முடியும். ஸோ எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி பே பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட்.
ஓகே மக்களே, இதோட இந்த செஷன் முடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கலன்னு கமெண்ட் பண்ணிட்டு டிஸ்லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சதா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே போல் ஃபியூச்சரில் இருக்கிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் இதோட இந்த செஷன் வந்து முடிச்சுக்கலாம். இதே போல் அடுத்த வீடியோவில் இந்த செஷன் நம்ம இங்கிலீஷில் பார்த்தோமா அது அப்படியே தமிழில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. திஸ் இஸ் கலரா ஷேரிங் ஆஃப். இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாய், see you.